മറയൂർ ടൗണിൽ കൊരങ്ങുകളുടെ ശല്യം മൂലം പൊറുതിമുട്ടി വഴിയോര കച്ചവടക്കാർ. വിൽക്കാൻ വെച്ചിരിക്കുന്ന വിലകൂടിയ പഴവർഗ്ഗങ്ങൾ, മുട്ടകൾ എന്നിവ വ്യാപാര കടകളിൽ നിന്നും എടുത്തുകൊണ്ട് പോവുകയും ഇത് ഇവർക്ക് കനത്ത സാമ്പത്തിക നഷ്ടം വരുത്തിവെക്കുകയും ചെയ്യുന്നു. ഫോറസ്റ്റ് അധികാരികളോട് പരാതിപ്പെട്ടിട്ടും യാതൊരു നടപടിയും എടുക്കുന്നില്ലെന്നും ചിന്നാറ് പോലുള്ള സ്ഥലങ്ങളിലോട്ട് കൊണ്ടുവിടണം എന്നുമാണ് വഴിയോര കച്ചവടക്കാരുടെ ആവശ്യം. மறையூர்ல குரங்கு பயங்கர சல்லியமா தான் இருக்குது. சல்லியங்கிறப்போ நம்ம வியாபாரம் பண்ண முடிய மாட்டேங்குது. வியாபாரங்கிறது என்ன, நம்ம அங்கிட்டு எடுத்து வியாபாரத்தை கொடுத்துட்டு இருக்கோம். அப்பதான் அது கரெக்டா எடுக்கிறதுக்கு வந்துகிட்டு இருக்கு. எடுத்து தூக்கிட்டே போயிரு. 1 2 இல்ல, 10 15 வருது. நம்மள மிரட்டியே தூக்கிட்டு போயிரு. காலையில 8 மணிக்கு ஆரம்பிச்சா சாயங்காலம் 7 மணி வரைக்கும் இந்த குரங்குகளுடைய பிரச்சனை பயங்கர பிரச்சனை. இது குரங்குக்கு சம்பந்தப்பட்டவங்க இதை கரெக்டா இதுக்கு ஸ்டெப் எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு இதுக்கு சம்பந்தப்பட்ட ஆபீசர் மாதிரி இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்மானம் எடுக்கணும். பாத்தீங்கன்னா இந்த குரங்கு துரத்துறதுக்குன்னே நான் ஒரு சம்பளத்துக்கு ஒரு 20,000 ரூபாய் கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டு நிக்க வச்சு குரங்குக்கு பாக்குறதுக்காண்டியே நான் ஆளை வச்சிருக்கேன். நான் அந்த அளவுக்கு இந்த குரங்குடைய கஷ்டமா இருக்குது. வியாபாரமும் பண்ண முடியல. இது இங்க மட்டும் இல்ல, நம்ம வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா வீடை திறந்து போட முடியாது. வீட்டுக்கு சாப்பாடு பானை வரைக்கும் தூக்கிட்டு போயிருது. எந்த பொருளும் வீட்டுல வச்சிருந்தாலும் சரி, கண்ணாடி உடைச்சு கூட வீட்டுக்குள்ள போட்டு சாந்து தூக்கிட்டு போயிருது. என் வீடுன்னு இல்லை, இந்த இருக்கிற இந்த ஏரியாவில் எல்லா ஏரியாவிலையும் இருக்கு. இருந்த ஒரு கூண்டு வச்சு ஏதாவது பிடிச்சி கொண்டு போய் காட்டுக்குள்ள விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு குரங்கு சொல்லி இருக்கும். ஸ்டெப் எடுத்தா நல்லா இருக்கும். இதுக்கு உரிய ஆளு, சம்பந்தப்பட்ட ஆளு ஸ்டெப் എടുത്താൽ நல்லா இருக்கும். ഇവർക്ക് കനത്ത സാമ്പത്തിക നഷ്ടമാണ് വരുത്തിവെക്കുന്നത്. ഒരു ദിവസം 4-5 കിലോയ്ക്ക് മുകളിലുള്ള പഴവർഗ്ഗങ്ങളാണ് ഈ വാനരന്മാർ എടുത്തുകൊണ്ടു പോകുന്നത്. ന്യൂസ് ഡെസ്ക്, മറയൂർ വിഷൻ.